வெல்கம் டு மணி மாஸ்க். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், வாட்ஸ்அப் வந்து 3 ப்ரைவசி ஃபீச்சர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 3 ப்ரைவசி ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட எல்லா அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம நியூஸ் 10. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்மளால் கரண்ட் ட்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் நியூஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். அதுவும் எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் டைரக்டாக யூஸ் பண்ண முடியும். அந்த ஆப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வந்து யூசர்ஸோட ப்ரைவசிக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து அப்கமிங்காக வந்து ஒரு 3 ஃபீச்சர்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்களோட அஃபிஷியல் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அந்த 3 ஃபீச்சர்ஸ் என்ன, ப்ரைவசி ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபீச்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, லீவ் குரூப் சைலண்ட்லி. அதாவது நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரூப்லேருந்து உங்களுக்கு வந்து இருக்க விருப்பம் இல்லை, நீங்கள் வந்து அந்த குரூப்லேருந்து எக்ஸிட் ஆகிறீங்க அப்படின்னா, நார்மலாக வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த குரூப்லேருந்து எக்ஸிட் ஆனீங்கன்னா அந்த நீங்கள் எக்ஸிட் ஆன விஷயம் வந்து அந்த குரூப்பில் இருக்க எல்லா மெம்பர்ஸ்க்குமே வந்து காமிக்கும். இப்போ இந்த ஃபீச்சர் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸிட் ஆனீங்கன்னா டேரெக்டாக அந்த அட்மின் இருக்காங்களா, அந்த குரூப்போட அட்மின், அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த விஷயம் வந்து இன்டிமேட் ஆகும். மற்ற மெம்பர்ஸ் யாருக்குமே வந்து இந்த விஷயங்கள் வந்து இன்டிமேட் ஆகாது. ஸோ வந்து இந்த ஃபீச்சர்ஸ் வந்து இந்த மந்தில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கான டெஸ்டிங் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ செகண்ட் ஃபீச்சர் வந்து பார்த்திங்கன்னா, choose who can see when you are in online. ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் இருக்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போது நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட சர்க்கிளில் இருக்கவங்கள யார் வந்து ஆன்லைனில் நீங்கள் இருக்கிறத வந்து பார்த்துக்கலாம். யாரெல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் இருக்கிற விஷயத்த வந்து பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதிலே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எவ்ரி ஒன், சேமஸ், லாஸ்ட், இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்கமிங்காக வந்து இந்த ஃபீச்சருமே வந்து வரும் அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்டு ஃபீச்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் பிளாக்கிங் ஃபார் வியூ ஒன்ஸ் மெசேஜஸ். ஸோ இப்போ நார்மலாக வந்து வியூ ஒன்ஸ், இந்த ஒரு தடவை பார்க்குற மாதிரியான மெசேஜ் பார்க்குற மாதிரியான ஃபீச்சர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு தடவை தான் பார்க்கணும், அந்த ஒரு ரீசனில் தான் வந்து அந்த மெசேஜை வந்து அனுப்புகிறாங்க. ஆனால் அது வந்து நிறைய பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரியான சினாரியோ வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு பெர்மனெண்ட்டாக வந்து ஒரு ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, நீங்கள் அந்த வியூ ஒன்ஸ் மெசேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் எடுக்க முடியாமல், இப்போ நீங்கள் இந்த பேங்கிங் அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி வந்து இந்த மெசேஜஸ் வியூ ஒன்ஸ் மெசேஜ்லையுமே உங்களால் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுக்க முடியாத மாதிரி அந்த ஃபீச்சருமே வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃபியூச்சரில் வந்து இதுவுமே வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 ஃபீச்சர்ஸ், ப்ரைவசி ஃபீச்சர்ஸாக வந்து அப்கமிங்காக வரப்போகுதுன்ட்டு ஃபேஸ்புக் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.